வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்பவுமே மனசுக்கு ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்தியாவில் நடந்திருக்கு. நேற்று ஒரு 7-7:30 மணி அளவில் வந்து இந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட் வந்து ஒடிசாவில் நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிக்னலிங் ப்ராப்ளம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நியூஸ்லாம் வந்து நான் பார்த்தேன். சிக்னலிங் ஸ்டேஷன் மாஸ்டர் வந்து சிக்னலை வந்து கரெக்டான டைமுக்கு வந்து கரெக்டாக கொடுத்ததுனா இந்த விபத்து நடந்திருக்காதுன்னு சொல்லி நியூஸ்லலாம் பார்த்தேன். ஸோ எந்த ஒரு வேலை செய்யும்போதும் வந்து ஒரு அலட்சியத்தோடு செய்யாமல் நம்மளுடைய ஒரு நல்ல ஒரு மைண்ட் செட்டோடு வந்து வேலை செய்யணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலை செய்கிறதுனால வந்து நிறைய பேருக்கு வந்து பயன்பெறாங்க. நம்ம கரெக்டாக வேலை செய்யலைனாலும் பார்த்திங்கன்னா, ஒரு சில வேலைகளில் வந்து அவங்கள நம்பி தான் இந்த உயிரே இருக்குது. இந்த பஸ்ஸு டிரைவர் பார்த்தனாலும் சரி, இந்த ஃப்ளைட் ஓட்டுறவங்க பைலட்டாக இருந்தாலும் சரி, ட்ரெயின் ஓட்டுறவங்களாம் சரி, அந்த பேசஞ்சர்ஸ் எல்லாமே வந்து டிரைவரை நம்பி தான் வந்து பயணம் செய்வாங்க. அந்த பஸ்ஸில் போகிறவங்க எல்லாருமே ஒரு பஸ்ஸில் ஒரு 70-80 பேர் போகிறாங்க அப்படின்னா அந்த டிரைவர் நம்பி தான் போவாங்க. 70-80 பேரோட உயிர் வந்து டிரைவர்கிட்ட தான் இருக்குது. அவர் கரெக்டாக போய் வந்து இந்த போக வேண்டிய இடத்துக்கு கூப்பிட்டு போய் பத்திரமா விடணும். ஸோ அந்த மாதிரி வேலைகள் எல்லாமே ஒரு அலட்சிய போக்காக செய்யக்கூடாது. சரி, வாங்க இந்த ட்ரெயினுடைய ஆக்சிடென்ட் சம்பவத்தை பற்றி பார்க்கலாம். இந்த ட்ரெயின் இந்த கொல்கத்தா டு சென்னை ட்ரெயின் கோரமண்டல் எக்ஸ்பிரஸ்ன்னு சொல்லி அந்த ட்ரெயின் வந்து சென்னை நோக்கி கொல்கத்தாவிலேருந்து புறப்படுது. புறப்பட்டு ஒடிசா நோக்கி வருது. ஒடிசாலேருந்து ஆந்திரா வந்து சென்னை வர வேண்டிய ட்ரெயின் இது. அந்த ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஒடிசாவை நோக்கி வந்துட்டு இருக்கும்போது பாலசூர்ன்ற இடத்துல வந்து அந்த சரக்கு வண்டி ட்ரெயினோட வந்து மோதுது. கூட்ஸ் வண்டின்னு சொல்லுவாங்க. அந்த வண்டியோட தரம், அதாவது தண்டவாளத்தை விட்டு தள்ளி வந்து அந்த கூட்ஸ் வண்டியோட மோதி வந்து விபத்து ஏற்படுது. இந்த விபத்தோடு நிற்காம பெங்களூர்லேருந்து ஹவுரா எக்ஸ்பிரஸ்ன்ற ஒரு வண்டியை வந்து ஆப்போசிட் சைடில் வந்து வரும்போது இந்த தரம் புரண்டு வந்து இந்த ட்ரெயின் பெட்டிகள்லாம் வந்து விழுந்திருக்கும்போது இதுவும் வந்து இந்த ஹவுரா எக்ஸ்பிரஸ் வந்து மோதும்போது, பெங்களூர்லேருந்து வர ட்ரெயின் வந்து மோதும்போது இந்த இந்த விபத்து வந்து பெரிய விபத்தாக மாறுது. நிறையா பேர் வந்து இறந்திருக்காதா வந்து செய்திகள் வந்திருக்கு. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 288 பேர் வந்து இந்த டைம் அளவில் வந்து 288 பேருக்கு மேலே வந்து உயிர் பலியாக இருக்கத்தான் சொல்கிறாங்க. ஸோ ரொம்பவுமே கஷ்டமாக இருக்குது இந்த தகவல். வந்து பல பேர் படுகாயங்களோட வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து கூடிய சீக்கிரம் வந்து ஒரு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியத்தோடு வரணும்னு சொல்லி நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருமே வந்து இந்த விபத்து வந்து விபத்துலேருந்து மீண்டு எல்லாரும் ஒரு நல்ல லைஃப் வந்து வாழணும்னு சொல்லி பிரார்த்தனை செய்யுங்க. இறந்தவர்களுக்காகவும் வந்து இறந்தவர்களுடைய ஆன்மாக்களும் வந்து சாந்தமாகணும்னு சொல்லி கடவுளை பிரார்த்திங்க. அதனால் இந்த விபத்தில் என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, இந்த ப்ரிகாஷன்ஸ் வந்து ரயில்வே டிபார்ட்மெண்ட் வந்து முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள், ஒரு விபத்து நடந்தால் என்னென்னலாம் பண்ணோம் பேசஞ்சர்ஸ்ன்னு சொல்லி அவேர்னஸ் வீடியோ வந்து நிறையா வந்து இந்திய மக்களுக்கு வந்து அந்த ட்ரெயின் பேசஞ்சர்ஸ்க்கு வந்து டிஸ்பிளே பண்ணி காட்டினா நல்லாயிருக்கும். ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லேயும் வந்து இந்த விழிப்புணர்வு வீடியோக்களை வந்து வெளியிட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த விபத்துகள் நடக்காதவாறு பார்க்க வேண்டியது ரயில்வே துறையுடைய பொறுப்பு, எல்லாருடைய பொறுப்பும் கூட. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து யாருக்குமே வந்து கஷ்டங்கள் கொடுக்கக்கூடாது. இந்த விபத்துகளில் மரணம் அடைஞ்சவங்களோட படுகாயங்கள் அடைஞ்சவங்க தான் ரொம்பவுமே
கஷ்டப்படுறவங்க. ஏன்னா அப்படின்னா ஒருத்தருக்கு வந்து கால் போயிருக்கும், ஒருத்தருக்கு கை போயிருக்கும். அந்த மாதிரி சம்பவங்கள் நிறையா நடந்திருக்கும். இறப்பை விட ஒரு படுகாயத்தோட, கை இல்லாமல் கால் இல்லாமல் ஊனத்தோட நல்லா இருந்து ஊனத்தோட வந்து இந்த வாழ்க்கையை கடந்தது தான் ரொம்பவுமே கஷ்டமான விஷயம். அவங்கெல்லாம் வந்து கூடிய விரைவில் வந்து மன தைரியத்தையும் எல்லா ஒரு நம்பிக்கையும் கொடுக்கணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். அவங்களாம் ரொம்பவுமே கஷ்டமான, என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்பவுமே அந்த ஊனத்தோடு வந்து இந்த லைஃப் டைமை வந்து கடக்கிறது வந்து ரொம்பமான கஷ்டமான விஷயம். அதுவும் நான் வந்து ரொம்பவுமே அனுபவிச்சுட்டு வரேன். அதனால் நம்ம வந்து எதுவுமே வந்து விபத்து ஆயிடுச்சு, விபத்து நடந்துடுச்சு, அதை வந்து நம்ம டேக் ஓவர் பண்ணிவிட்டு இதை ஒரு விழிப்புணர்வாக வந்து எடுத்துகிட்டு நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும். அதாவது அடுத்தடுத்த அவங்களுடைய லைஃப் வந்து இதையே வந்து இதிலேருந்து மீண்டு வந்து அவங்களுடைய லைஃப் வந்து நல்லபடியாக பார்க்கணும்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிறேன். நண்பர்களே, ஆன்மா வந்து சாந்தி, இறந்தவர்களுடைய ஆன்மா வந்து சாந்தி அடையணும். எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். நீங்களும் வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். இந்த சம்பவம் ஒரு துயரமான சம்பவம். என்னுடைய சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நண்பர்களே, நன்றி நண்பர்களே.